டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ இது வரைக்கும் யாருமே போட்டது கிடையாது. நாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வேறு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ பொங்கலுக்கு நம்ம வந்து எல்லாருமே கரும்பு சாப்பிடுவோம். அதுதான் இன்றைக்கி மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஸ்லைம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஃபுல் ஸ்லைம் எடுக்க போகிறது கிடையாது. ஓகே, அதுக்கு வந்து நாம் வந்து இதிலேருந்து கொஞ்சம் ஸ்லைம் எடுத்துடலாம். இப்போது இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம். கொஞ்சம் மட்டும் எடுத்தால் போதும், நிறைய எடுக்க வேணாம். ஏன்னா வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? வேஸ்ட் ஆகுமோ நமக்கு பெஸ்ட்டாக வருமோ என்னன்னு தெரில. சரி, நம்ம கொஞ்சமாகவே எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ஸ்லைம் வந்து சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராகவே இருக்கும். இந்த ஸ்லைமில் வந்து சவுண்ட் எஃபெக்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்லைமே மட் ஸ்லைம் தான், ஷைனிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்லைமுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இதோட வந்து நம்மளோட கரும்பு வந்து மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்லைமோட ஆடுறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ரிவ்யூவோடையே சொல்லியிருப்பேன். இது வந்து சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, நாம் வந்து இப்போ வந்து நம்ம ஸ்லைம் வந்து நல்லாவே எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்லைம் வந்து சூப்பராக இருக்குது. நாம் வந்து ஆல்ரெடி வந்து நான் கரும்பை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் குட்டி குட்டியாக. ஏன்னா நம்ம முழுசாக போட முடியாது இல்லையா? அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து இதை வந்து ஸ்லைமோட போடும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் நடக்கு அப்படின்றதா. ஏன்னா நம்ம வந்து நிறையா இப்போது சாக்லேட்டோ எதை போட்டாலுமே வந்து அது மாதிரி கொலன்னு போயிடுது. நம்ம கரும்பு போட்டோன்னா எப்படி ஆகும் அப்படின்ற பார்க்கறதுக்காக தான். அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து கரும்பை வந்து இதில் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோத்தையுமே போட்டுருவோம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து அதை மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கரும்பு வந்து ஒருவேளை நல்லா இடித்து போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். இதை நம்ம வந்து இது பண்ணும்போது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது. இது பாருங்க, அங்கங்கே கிடக்குது. இது வந்து ஒட்ட மாட்டுறது. சாரி, ஒட்டாதுன்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணவே கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் கூட நினச்சேன், சரி நம்ம சுகரோட மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்லைம் வந்து எவ்வளோ ஒரு மாதிரி போயிடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இதுவும் போகும்னு நினச்சேன். பட் இது அப்படி போல், கரும்புலாம் அப்படி தனித்தனியாக இப்படி எடுத்தாலே தனியாக வந்துடும் போல். அப்படி தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு கரும்பு வந்து நல்லா, இது ரொம்ப திக்காக இருக்குனால நசுக்கவும் முடியல. ஓகே, நம்ம இன்னும் கூட கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு என்ன மணிக்கு வருது அப்படின்றத. மிக்ஸ் பண்ணுவோம் நல்லா. எவ்வளோதான் மிக்ஸ் பண்ணாலும் எதுவுமே மாட்டேங்குது. நாம் வந்து இதோட ஆடும் போது இது வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. கரும்பு வந்து வேறு ஏதோ ரியாக்ஷன்ஸ் கொடுக்கல. கரும்பை வந்து நம்ம தனியாகவே எடுத்துடலாம் போல். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்தால் வந்துடுது. லைட்டாக மட்டும் அதோட ஸ்லைம் ஒட்டிகிட்ருக்கு. மிச்சப்படி நம்ம ஸ்லைமுக்கும் எதுவும் ஆகலை. நான் வந்து வேறு நிறைய ரியாக்ஷன்ஸ் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நம்மளோட கரும்பு வந்து அப்படியே குட்டி குட்டியாக துண்டாக கிடக்கிறது சூப்பராகவே நம்மளுக்கு தெரியுது. இதை வந்து நம்ம வந்து வேறு தடவை இடித்து மிக்ஸ் பண்ணி கூட பார்க்கலாம். ஒரு பீஸ் மட்டும் இடித்து பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் நசுக்கியிருக்கேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு எதுவும் ரியாக்ஷன்ஸ் இது பண்ணலை. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கரும்பு இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். பொங்கல் டைமு எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக கரும்பு இருக்கும். இதை வச்சு நம்ம இந்த தெர்மாக்கோல்லாம் போட்டு ஆடும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி இருக்குது நம்ம இதை வச்சு ஆடும்போது. உங்களுக்குமே சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து கரும்பை வெளியே எடுக்க முடியுமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். கரும்பு வந்து எடுக்க முடியுது. அது வந்து ஓரளவுக்கு வந்து வந்துடுது. ரொம்ப ஸ்லைமை எடுத்துக்க மாட்டேது. நம்ம ஓரளவுக்கு ஸ்லைமை வந்து அதுலேருந்து இது பிரிச்சிட்டோம்னா அது நல்லாவே நமக்கு வந்துடும். நம்ம அந்த ஸ்லைமை வேறு எதுக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எப்படி வருதுன்னு. ஸோ நம்ம வந்து இதை வந்து வச்சு லாண்டுட்டு நம்மளுக்கு தெர்மாக்கோல் எவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்துருமோ அதே மாதிரி நம்ம கரும்புமே மேலே வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இதில் கொஞ்சம் கூட படவே இல்லை. நம்ம வந்து எல்லாத்தையும் வெளியே போய் எடுத்துருவோம். ஏன்னா வேறு எதுக்காவது இது யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? நம்மளை ஆடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது க்ரன்ச்சியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். எடுத்தாச்சு.
ஓகே, நம்ம வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ண எடுத்தாச்சு, எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைம் ஒட்டிகிட்டு இருக்கு. மிச்சப்படி நம்ம ஸ்லைம் வந்து நம்மளுக்கு சூப்பராக தனியாக கிடச்சிருச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கீழே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாடா பாய்.